ஒரு பாட்டில் வாங்கினாலே எப்படியோ 10-20 மேலே வருமா? ஒரு 3லேருந்து 4 கார் பண்ணலாம். 3 கார் பண்ணலாம். இது வந்து விண்ட்ஷீல்டுக்கு மட்டுமா எல்லாத்துக்கும் தானே? விண்ட்ஷீல்டு 4 சைடு கிளாஸு, ரியரு, அது மேலே வந்து உங்களுக்கு வந்து சன்ரூஃப். சைட் மிரர்ஸ் பண்ணலாமா? சைட் மிரர்ஸ் பண்ணலாம். இந்த வண்டிக்கு நல்லா இருக்கு. கஸ்டமர் வேணான்னு சொல்லிட்டாரு. இது இந்த ஹெட்லைட்ஸுக்கு மிரர்லாம் இருக்குல்ல, ஹெட்லைட்டோட அந்த கிளாஸ் வேற, அதுக்கு வேற. ஓகே. எந்த இடமும் விடாம பண்ணணும். அது போடும்போதே உங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல எந்த டார்க்னஸ் இருக்கு, எவ்வளவு லைட்னஸ் இருக்குன்னு. இது காயறது உடனே காஞ்சிருமோ இல்ல டைம் கொடுக்கணுமா? இதெல்லாம் உடனே காஞ்சிரும். நம்ம செகண்ட்ஸ் வேணா கொடுத்துக்கலாம். ஒரு 12 to 15 செகண்ட்ஸ். நீங்க அடுத்த வைப் படிக்கிறதுக்குள்ளேயே இந்த வைப் காலி. ஆமா, ஆனா அந்த ஈரப்பதம் இருக்கும் அதுலயே இருக்கும், ஸ்டேபிளா இருக்கும். அதுலயே அந்த பக்கம் புது மிரர் போட்ட மாதிரி இருக்கு, ஷைனிங். ஆமா, ஜஸ்ட் நம்ம மனசுக்குள்ளேயே கவுண்டிங் பண்ணிக்கணும். கவுண்டிங் பண்ண இந்த கவுண்டிங் போதும். ஃபர்ஸ்ட் ப்ளஸ் மாதிரி துடைக்கணும். அப்போ என்ன ஆகும்னா இருக்கிற இடம் எல்லாமே கவரேஜ் ஆகும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நானே பார்த்துருக்கேன், சர்க்குலர் மோஷனில் பண்ணணும். சர்க்குலேஷன் ஆமாம், ரவுண்டு தான் பண்ணுவாங்க. அது செகண்ட் கிளாத்தில் பண்ணணும். இதுக்கு 2 கிளாத் யூஸ் பண்ணணும். அப்போ ஆமாம், 2 கிளாஸ் யூஸ் பண்ணணும். முதல்ல வந்து லிக்விட் போடணும், அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு கிளாத். ஏன் 2வது கிளாஸ் போடணும்னு சொல்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் கிளாத்தில் வந்து உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்துடாது. மிச்சம் மீதி ஏதாவது நிற்கும், அது 2வதுல எடுக்கும். 2வது கிளாத் வந்து மிச்சம் மீதி எல்லாமே எடுத்துருது. பார்த்தீங்களா, இங்கே விட்டுருங்க, இங்கே இருக்கு பார்த்தீங்களா அந்த எட்ஜஸ்லாம். ஓகே. அதையே யூஸ் பண்ணோன்னா அதில் இருக்கிறது திருப்பியும் அதிலே வந்து இதுவாகும். அது ஈரமாயிடும். நம்ம துடைக்கும் போது கிளாத்தில் வந்து ஈரமே இருக்கக்கூடாது. அந்த ஈரத்தை எடுக்கணும். ஆனா இந்த கிளாத்ல ஈரம் இருக்கக்கூடாது. அந்த அளவு பதத்துல நீங்க வந்து ட்ரைன் ஆகணும். பிழிஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஒட்ட பிழியணும். சில டீபோர்ட் டிரைவர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவு வச்சிருப்பாங்க வண்டியை. அவங்க இந்த மைக்ரோ ஃபைபர் கிளாத்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. நார்மல் கிளாத்லயே வேற மாதிரி துடைப்பாங்க அவங்களாம். நானே சில பேர்லாம் பார்த்துருக்கேன். எதுக்குப்பா இந்த கிளாத்லாம் என்னையே கேட்பாங்க. எனக்கு இந்த கிளாத் போதும் தம்பின்னுவாங்க. சரி, ஓகேங்களா? ரைட், முடிஞ்சோ? இது முடிஞ்சிருச்சு.